குபேரவாசல். அலைமீது வாசம் செய்யும் அலைமகள் ஓரிடத்தில் நிலையாக நில்லாமல் அலைபவள். அவள் நிலைத்து நின்றாலே செல்வம் நிலைக்கும். அப்படி நிலைத்திட்ட செல்வம் வேண்டுமானால் அகலுக்கில்லேன் என்று அலமேல் மங்கையாக நேசமிக்க திருமாலின் திருமார்பில் வாசம் செய்யும் வடிவில் அவளை வணங்க வேண்டும் என்கிறது திருமலை புராணம். திருமகளை திரு யாவும் தரவேண்டி துதிக்கும் இப்பாடல்கள் குபேரனின் வாசல் கதவினை திறக்க செய்து அங்குள்ள செல்வம் பக்தர்தம் இல்லம் வந்து சேர செய்திடும். குபேர வாசல் என்னும் இந்த துதியினை அலமேல் மங்கையை அகத்தினில் இருத்தி அகல் விளக்கினை அவள் முன் ஏற்றி வைத்து சொல்லி வர அவள் அருளால் செல்வம் செழிக்கும், சந்தோஷம் நிலைக்கும். திருப்பதி செல்ல முடியவில்லையே என்று வருந்துபவர்கள் தினந்தோறும் மாலை வேளையில் அலமேல் மங்கை தாயார் முன் ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த குபேர வாசல் பாடலை கேட்டு வாருங்கள். தாயார் பெருமாளுடன் உங்கள் இல்லம் எழுந்தருளி சகல சௌபாக்கியங்களையும் சகல செல்வங்களையும் தருவார். பொன்மகள் கடைக்கண் பார்வை புன்னகை புலர்ந்து கண்டாள், நன்மைகள் யாவும் தேடி நயம்பட கதவை தட்டும், மண்பதை போற்றும் செல்வம் மலையென பொழியும் வாழ்த்தும். அன்னையே அலமேல் தேவி அடியேனை கண் பாரம்மா, தேவியே கமலவல்லி செந்திருமாலின் கண்ணே, நாவினால் நின்னை அன்றி நயத்தகு நயத்தை காணேன், காவியம் காணா செய்யுள் கற்பக திருவே நின்றன், ஓவியம் நெஞ்சில் வைத்தே ஓதுவேன் கடைக்கண் பாராய். நாரணன் தவத்தின் தேவி ஞாலத்து பெண்கள் போற்றும், பூரணி பூவில் வாழும் புன்னகை அரசி, எல்லா காரண காரியங்கள் கணக்கிடல் யாரே, இந்த தரணி தன்னில் வாழ தனையனை கடைக்கண் பாராய். தாமரை நினது பீடம் தரிசனம் திருமால் மார்பு, ஏமமே இதழின் வாசம் இளநகை புரிந்தாள், அந்த சேமமே எனக்கு போதும், தேவியே அருள்வாயம்மா. சாமரம் வீசி போற்றி சரிதத்தை பாடி வைப்பேன், பூவினில் சிறந்த பூவே தாமரை புனித பூவே, காவினில் பூக்கும் பூக்கள் கண்டிடில் நானும் என்னே, யாவினும் உயர்ந்த உன்னை யாசிப்பேன் தூது செல்வாய், பாவினால் பாடும் என்னை லக்ஷ்மியை பார்க்க சொல்வாய். மலர்களின் அரசி வண்ண மாப்புகழ் கமலம், அந்த மலரினும் மென்மை கொண்ட மங்கையர் கரசி நீயோ, மலர்புகழ் கமலம் மீது மார்பினை நிமிர்த்தி நின்றாய், மலர் மனம் சற்றே வீசி வருவாயோ மனையை தேடி, சகலமும் உணர்ந்த நீயே சஞ்சலம் போக்க வல்லாள், அகலமாய் விரிந்த பூமி அளப்பவள் நீயே தாயே, இகவரம் காணா தெய்வம் இமைத்திடில் செல்வ தோட்டம், மகனை நீ கடைக்கண் பாராய், மாதாவே அலமேல் போற்றி. வண்ணமா மலரில் வீற்று வையத்தை வாழ வைக்கும், சொன்னமாம் பொன்னின் தேவி சுகங்களின் மகிழ்ச்சி நீயே, என்னமே நின்றன் தோட்டம் ஏந்தினல் தவமே செய்தாள், கண்ணினை திறப்பாயாங்கே காட்சியோ குபேரவாசல். சீரடி பணிந்து கேட்பேன்
தேவி நான் ஏழை பக்தன், ஓரடி எடுத்து வைத்தால் ஈரடி சறுக்கல் பூமி, நீரடி குறையின் வானம் நிலைமையை சமனே செய்யும். யாரடி என்னை காப்பார் அலமேல் மங்கை தாயே. முகிலதன் நிறமே கொண்டு மும்மூர்த்தி உருவாய் தோன்றி அகிலமே தன்னுள்ளாக்கி ஆண்டிடும் திருமால் தேவி. மகிமைகள் அறிவேன் நின்றன், மாட்சிமை புரிவேன் சற்றே. மகிழ்வுடன் என்னை பாராய், மண்ணிலே செல்வன் ஆவேன். என்னதான் வழியோ சொல்வாய், ஏழு மாமலையின் வள்ளி. முன்னம் நான் செய்த பாவம் மூண்டதோ அருகிலேனே. சின்னவன் குற்றம் ஏதும் செய்திடில் பொறுப்பாய் தேவி. அன்னையே அலமேல் தாயே, அடியேனை கண் பாரம்மா. திருமலையின் கீழே நின்றன் திருவாச்சி செல்வக் காவல், வருபவர் இனிய நெஞ்சம் மாதாவே நின்றன் வாசம். அருமைகள் அறிந்தாரை நீ அனைத்திட மறந்ததில்லை. மறுவிலான் மலைவாழ் ஐயன் மனைவியே அலமேல் தாயே. கண்ணிலே நின்னை வைத்தேன், கருத்திலே ஒளியை தந்தாய். பண்ணிலே நின்னை பாட பாவினில் கவிதை செய்தேன். தன்னிய நெஞ்சம் ஓடு தாயே நீ தயவு செய்வாய். மண்ணிலே நீயே தெய்வம், மறக்கிலேன் கடைக்கண் பாராய். வள்ளலாம் திருமால் நின்றன் மாபெரும் அழகில் சொக்கி, பள்ளி விட்டெழுந்தே வந்து பவித்திரம் கண்டான். நின்னை அள்ளியே அணைத்தான், மார்பினில் ஆனந்தம் கொண்டான். பின்னர் தெல்லிய மகிழ்வை காட்ட திருமலை சென்றான் என்னே. சென்றவன் உச்சி ஏறி செம்மை சேர்மலைகள் ஏழை நின்றவன் சுற்றி பார்த்தான், நெஞ்சிலே அமைதி. அந்த நற்றுரை ஏழு குன்றம் ஞாலத்தில் யாங்கும் இல்லை. நின்றவன் மேலும் நின்றான் திருமலை நெடுமால் பீடம். பீடமோ அண்ணல் வாசம், பெருமைகள் குவிய வாழ்த்தி. ஆடக பொன்னே தாயே அலமேலு அமர்ந்தாய் கீழே. மாட மாளிகைகள் எல்லாம் மணாளனே சொந்தம் என்று ஜாடையாய் மகிழ்ந்தாய் இந்த ஜகத்தினில் தலைவி நீயே. நின்னிலும் கருணை மிக்கார் இந்த நிலங்களில் யாரே உள்ளார். நன்னயத்தோடு வேண்டில் நலம்பல தரவே செய்வாய். சென்னிய பாதம் வைத்து செப்புவே நானோர் ஏழை. பொன்னையும் பொருளும் தந்து பூரிக்க செய்வாய் தாயே. ஐயனாம் வேங்கடத்தான் அழகுரு பார்வை தன்னில் மெய்தனை உருகச் செய்து மேன்மையை மேலும் கொண்டாய். வையமே நீதான் என்று வணங்கியே தவமாய் நின்றேன். உய்யவே வழியை காட்டி ஓங்கிய செல்வம் தாராய். வண்டுகள் நானும் கண்கள் வாயெல்லாம் பவள கூத்து. பண்டு நின் அருமை கண்டு தேவர்கள் பாதம் தொட்டார். என் திசை செயலும் மாதர்
ஏற்றியே போற்றி நிற்பார் கண்டு நான் கொண்டேன் தேவி கவலைகள் இனிமேல் இல்லை. கார்நிற வண்ண அண்ணல் கருணையை முழுதாய் பெற்ற சீர்நிறை கமலச் செல்வி சிறப்புடை கனகவல்லி ஏர்முனை முதலாய் கொண்ட எல்லாமே நீதான் எந்த பார்தனில் நின்னை அன்றி பார்த்திலேன் சரணம் தாயே. கிளிகளோ வரிசை கட்டி கீழ்வானத் தோரணம் போலே வெளிகளில் பறந்து செல்லும் வேடிக்கை என்ன சொல்வேன். ஒளிமய வேங்கடத்தின் உன்னத அழகு கோல தெளிவினை காட்டி நிற்கும் தெய்வீகம் திருவின் ஜோதி. தேவர்கள் நின்றன் பாத திருமலர் தாங்கி பின்னர் ஆவலாய் பணிந்து காண்பர் அன்னையே மகிமை என்னே. நாவலர் பாடும் தாயே நாயகி திருமால் தேவி ஆவன செய்வாய் இந்த அடியேனின் துயரை தீர்ப்பாய். கருணை மாவள்ளல் அண்ணல் காத்திடும் வேங்கடத்தில் பெருமையாய் பக்தர் கூடி பேரின்பம் அடைவார். நீயோ அருமையாய் பெருமாள் மார்பில் ஆனந்த கோலம் பூண்டாய். மறுவிலாளமேல் மங்கை மாதாவே கடைக்கண் பாராய். சுதர்சனன் தேவி நின்றன் சுந்தரம் யாரே அறிவார். அதர்களாயாடும் மக்கள் அறியாமை என்ன சொல்வேன். புதர்தனில் புதையல் தேடி புலங்குவோர் பல்லோர் உண்டு. நிதர்சனம் நீயே என்று நின்னை நான் சரணடைந்தேன். மதுவென்னும் மரக்கண் தன்னை மாளவே செய்த மாலை வதுவை நீ செய்து கொண்டாய். வையமே பெற்ற பேராம் பதுமமேல் நின்றாய். இந்த பாரினை செழிக்க செய்தாய். இதுவரை ஏழை என்மேல் ஏனம்மா இரக்கம் இல்லை. கண்ணிலே நின்னை அன்றி காண்பதோ ஏதும் இல்லை. பண்ணிலே தோடி ராகம் நீ என்றோ பக்தன் கண்டேன். எண்ணிலே அடங்கா செல்வம் எல்லாமே நினது வாசம். மண்ணிலே வாடும் என்னை மாதாவே கடைக்கண் பாராய். அழகிய தோற்றம் முன்னே அனைத்துமே சரணம் தாயே. கிழமையில் வெள்ளி நின்றன் கீர்த்தியை பேசும் நாளாம். பழமையும் புதுமையும் சேர்ந்து பகுத்திடும் அறிவு யாவும் சுழலும் இவ்வுலகை நோக்கி சுந்தர கவிதை பாடும். அலைக்கடல் துயிலும் அண்ணல் ஆழ்மன தாமரையில் நிலையுடன் அமர்ந்திருக்கும் நிம்பையே அளமேல் தாயே. கலைபயில் கழகம் நீந்தி கவிதையை கற்றேன் சொன்னேன். தலைமகள் நீயே என்று தரிசித்தேன் செல்வம் தாராய். மங்கைய செல்வி பார்வை பட்டிடில் நிறைகள் யாவும் அங்கையர் கண்ணி மற்றும் அருங்கலை வாணி அண்ணாள். எங்குமே அவளின் ஆட்சி இதனை நாம் அறிந்து கொண்டாள். தங்குமே செல்வம் நம்மை
தரணியில் அடைவோம் காண்டி. கார்முகில் வண்ணன் இல்லாள் கமலத்தின் அரசி போற்றி. சீர்மிகு ஈசன் தங்காய் சிவந்தமா பாதம் போற்றி. நீர்கடல் வாசம் தன்னில் நிறைந்த நின் அமுதம் போற்றி. பார்தனில் செல்வம் காக்கும் பரந்தாமன் திருவே போற்றி. திருமலை வேங்கடேசன் திருவடி நெஞ்சில் கொண்ட பெருமை மிகு அலமேல் தாயே, பேரின்பம் பெற்று மார்பில் உருவினை பதித்தாய் உண்மை உலகிற்கே எடுத்து சொன்னாய். திருமிகு செல்வ ஜோதி திருவருள் கடைக்கண் பாராய். விழிமலர் மலர்ந்து வாசம் வீசிட பாராய் தாயே, பழியிலா பக்தன் நின்றன் பதமலர் பணிந்து நின்றேன். வழிகளை அறியா வண்ணம் வாழ்கிறேன் எளியேன் நானோ. சுழுமுனை நின்னை கொண்டேன் சுகங்களை தருவாய் என்றும். அகிலமே நின்றன் பார்வை அனைத்துமே நின்றன் செல்வம். முகிலதன் வண்ணமாலன் மூலமே நின்றன் கோலம். மகிழ்வுடன் அறிந்து மக்கள் வாழ்கிறார் நின்னை நம்பி. மகிமைகள் கண்டு கொண்டே மாதாவே கடைக்கண் பாராய். வான்மலர் மீன்கள் எல்லாம் வையத்துள் சொல்லும் செய்தி. தேன்மலர் பூக்கள் கொண்டு தினம் தினம் தியானம் செய்து. கோன்மலர் கமலத்தாயை கோடித்தே இசைப்போமானால் ஊன்மலர் புனிதமாகி உலகத்து செல்வம் காண்போம். பிருகுவின் வம்ச தேவி பீடுடை அலமேல் தாயே, குருமகன் சங்கரர்தம் குரலுக்கு காட்சி தந்தோய். உருகிடும் கவிஞன் நானோ நின்னையே உபாசிக்கின்றேன். திருமகள் நாமம் பெற்றோய் திருவடி தொழுதேன் வாராய். அன்னையே திருச்சானூரின் அலங்கார திருவே போற்றி. மன்னனாம் வேங்கடத்தான் மனைவியே மார்பில் வீற்றோய். பொன்னையும் மணியும் கொண்டோய் பூலோக செல்வமாரி. என்னையும் சற்றே நோக்கி எழிலார்ந்த பார்வை பாராய். தூய்மையின் துளசி பூவே தூது நீ சென்று வாராய். ஆய்கையில் அருகில் வாழும் அழகான தோழி நீயே. வாய்மணம் கமல பாடும் வார்த்தைகள் எடுத்து செல்வாய். தாய்மணம் கனியச் செய்வாய். தனையனை பார்க்க சொல்வாய். நீலமாவிழிகள் என்றன் நெஞ்சிலே பதிய வைத்தாய். கோலமா காட்சி என்னே குவளையம் வியக்கும் தோற்றம். காலமே நிந்தன் ஆட்சி கனிந்தது புவனம். ஏனை சாலமாயியற்கை நீயே சரணமே அலமேல் தாயே. திருமலை எம்பிரானின் திருத்தேவி பாதம் போற்றி. அருமலை ஏழின் வண்ணம் ஆராய்ந்தாள் இவளே மூலம். பெருமலை இமயம் ஒத்த பேரின்பம் இங்கே உண்டு. திருமலை செல்வம் வேண்டின் தரிசித்தால் பெறுவோம் நாமே. மண்டலம் பாடி வைத்தேன் மாதாவே கடைக்கண் பாராய். குண்டலம் அணிந்த கோலம்
குவளையம் ஒளிரும் காட்சி எண்டிசை வணங்கும் மக்கள் எல்லார்க்கும் நீயே செல்வம். தொண்டினை செய்து வாழ்வேன் தொடரட்டும் குபேரவாசல். வணங்குவோம் மலமேல் பாதம் வாழ்த்துவோம் நல்லோர் நெஞ்சை. வணங்குவோம் கதிர்நிலாவை வாழ்த்துவோம் பஞ்சபூதம். வணங்குவோம் ஒன்பான் கோலை வாழ்த்துவோம் 8 திக்கை. வணங்குவோம் உலகை மேலும் வாழ்த்துவோம் திருவையாவும். மங்களம் நிறைக. குபேரவாசல் நிறைவுற்றது. இந்த 41 பாடல்களையும் நீங்கள் மாலை நேரத்தில் அகல் தீபம் ஏற்றி வைத்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் நீங்கள் கேட்டு வாருங்கள். நீங்கள் கேட்டால் மட்டும் போதும். இந்த திருமகள் அருளால் சகல செல்வமும் உங்கள் இல்லத்தில் செழிக்கும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.